எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சஞ்சனா. வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்னைக்கு பார்க்க போறேன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான். என்னோட டியர் ஃப்ரெண்ட் டாக்டர் ஃபெனா சார் அவங்க கிளினிக்கில் தான் பார்க்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய ஒர்க் அவுட் பண்ண கொஞ்சம் லோவர் பேக் பெயினாக இருக்குது. ஸோ அங்கே பார்த்தோன்னா நிறைய வித்தியாசமான திங்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம். So guys, finally we reached Temple Tower, Tenapet, Al-Shifa Cupping Clinic. அதில் பார்த்தோன்னா என்னோட ஃபோட்டோ தான் இருக்கு, நான் தான் பிராண்டு. ஸோ இதில் பார்த்தோன்னா ரொம்ப நிறைய வித்தியாசமான திங்ஸ் உங்களுக்கு பார்க்கணும். ஐம் கோயிங் டு ஷோ. அதில் விட நான் கூட ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறேன். அண்ட் Al-Shifa Cupping Clinic நீங்களே பாருங்கள். I am super excited. என்னன்னா இதில் ட்ரீட்மெண்ட் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பாடியில் எந்த பெயின் இருக்காலே எந்த பிரச்சனை இருக்காலே நீங்கள் இங்கே வாங்க. பிகாஸ் இங்கே வந்தேன்னா எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட் டாக்டர் இருக்கு. யூ கேன் கெட் ட்ரீட்டட். வாங்க உள்ளே போகலாம். இதுதான் Al-Shifa Cupping Clinic. ஸ்பெஷலி பார்த்தோன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சிட்னி ஸ்லேடன் டிசைனர் ஃபர்ஸ்ட் டைம் கமர்ஷியலாக இன்டீரியர் பண்ணிருக்கு. நீங்கள் பாருங்கள், இன்டீரியர் இல்லாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு, ரொம்ப யூனிக்காக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஒன் சைட் டியர் ஃப்ரெண்ட் டாக்டர் ஃபெனா சார், அனதர் சைட் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சிட்னி. ஸோ அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இன்டீரியர் பண்ணிருக்கு. நீங்கள் கரெக்டாக பாருங்கள். வாங்க இது பாருங்க, என்னோட ஃபேவரட். இந்த ஃபோட்டோஸ் வெங்கட்ராம் சார் தான் பண்ணியாச்சு. ராம் சார் பற்றி சொல்லுதான், அவ்வளோ கிளாஸியாக ஃபோட்டோஸ் எடுத்துருவான். ஸோ இங்கே கூட பாருங்கள், மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்கும். ஸோ இதில் பார்த்தோன்னா ட்ரீட்மெண்ட் ஆக்சுவலி லைக் லேடிஸ் மட்டுமே கிடையாது, என்டையர் ஃபேமிலி கேன் கம். மேல் ஃபீமேல் எல்லாருக்கும் எந்த பிரச்சனை இருக்காமே நீங்கள் இங்கே வந்துடலாம். அதே மாதிரி டாக்டர் ஹேண்ட் இஸ் லைக் மேஜிக் ஹேண்ட். ஒரு ப்ரெக்னென்ட் உமன் கூட அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு ப்ரெக்னென்ட் ஆகிட்டு கிட்ஸ் கூட வந்திருக்கு. ஸோ இங்கே பார்த்தோன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். வாங்க முதல்ல நான் உங்களுக்கு இந்த கிளினிக் காட்டுவான். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சிட்னி தான் பண்ணிருக்கு. ஸோ வாங்க. என்னோட ஃபோட்டோ வெங்கட்ராம் சார் பண்ண என்னோட ஃபேவரட் ஃபோட்டோ தான். இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர். இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோன்னா 10 ரூம் இருக்கு. அண்ட் 10 ரூமில் டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஃபயர் கப்பிங், ஃபேஸ் கப்பிங், நிறைய திங்ஸ் இருக்குது. நீங்கள் இன்சார்ஜ். ஓகே, ரூம் காட்டலாமா? என்னோட ஃபோட்டோ நானும் ட்ரீட்மெண்ட் பண்ண டைமில். இந்த ரூம் பாருங்கள். இந்த ரூமில்
இது பாருன்னா இதுக்குள்ளே போயிட்டு நம்ம ஸ்டீம் ட்ரீட்மெண்ட் எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ செம்மையாக இருக்கும், நல்லா ரிசல்ட் இருக்கும் எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கு. இது பாருங்க அதே மாதிரி இதுதான், இதுக்குள்ளே போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். கரெக்ட் தானே? என்ன ட்ரீட்மெண்ட்? ஓகே, வெயிட் லாஸ். சூப்பர், வாங்க. அந்த மெஷின் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பாருங்க, இது எல்லாமே கப்பிங் மெஷின் தான். இது பார்த்தீங்கன்னா ரோபோ. இதில் ஸ்பெஷலி பார்த்தோன்னா வெயிட் லாஸ், சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகும். என்ன தெரியுமா, மசில்ஸ் இல்லாமல் இப்படி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஐ திங்க் 10 சிட்டிங் பண்ணால் செம்மையாக வெயிட் லாஸ் ஆகும். நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் சொன்னேன். இங்கே வாங்க, பிங்க் மெஷின். பிங்க் என்னோட ஃபேவரெட்டு. இதில் பார்த்தோன்னா இதிலே வெயிட் லாஸ் தான். வெயிட் லாஸ் ரொம்ப சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக கைஸ் நீங்கள் இங்கே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் எல்லாம் பார்த்தாச்சு, 10 ரூம் இருக்கு. நம்ம இப்போ மேலே போகலாம். ஸோ மேலே போயிட்டு டாக்டர் ஃபெனாசர் கிட்ட பேசிட்டு இன்னும் டீட்டெயில்ஸாக அவங்க 22 கப்பிங் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பேசலாம். வாங்க மேலே போகலாம். இதே ஒரு ட்ரீட்மெண்ட் ரூம், கப்பிங் ட்ரீட்மெண்ட். உள்ள வாங்க. இதுதான் கப்பிங். இதை வச்சு தான் கப்பிங் ட்ரீட்மெண்ட் டாக்டர் என்கிட்ட பண்ண போகிறேன். ஸோ எனக்கு லோவர் பேக் இருந்தனால டாக்டரே இல்லை கேட்கலாம் என்ன ட்ரீட்மெண்ட் நமக்கு செட் ஆகும் சொல்லிட்டு இதை வச்சு தான் கப்பிங் பண்ண போகிறேன். பார்த்துட்டு ஸ்கேரி இருக்கும் பெட் கப்பிங் எல்லாம், பட் கொஞ்சம் கூட வலிக்கு இல்லை. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டாக்டர் பண்ணுவோம். வாங்க டாக்டர் மீட் பண்ணலாம். இங்கே பாருங்க, சிட்னி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இன்டீரியர் பண்ணிருக்கு. சிட்னி, யூ டன் அமேசிங் ஒர்க். ஐ ரியலி லவ். நிறைய பேர் இங்கே வந்து அவங்க இன்டீரியர் பற்றி பேசுகிறோம். அவங்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம் அவங்க சூப்பராக பண்ணுவான். ஒர்க் ஸ்பீக் எப்போவுமே இன்டீரியர்லே அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் கிடையாது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணுறதுக்கு. ஸோ இந்த கலர் எனக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ எவ்ரிதிங் அவங்க பார்த்து அவங்களே போயிட்டு யார் மேலே டிபெண்ட் பண்ணிடலாமே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு சிட்னி ஒர்க் பண்ணும். ஸோ அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிட்னி ஒர்க். வாங்க டாக்டர் மீட் பண்ணலாம். டாக்டர் ஃபெனாசர். ஹாய், எப்படி இருக்கீங்க? Looking so beautiful. Oh, thank you. You too. So finally we are meeting Dr. Fenazar. என்ன சொல்ல, I'm super excited. இன்னைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து போகிறேன். எனக்கு லோவர் பேக் பெயின் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டாக்டர் பேசலாம் ட்ரீட்மெண்ட் பற்றி. கப்பிங் பார்த்தோன்னா 22 வெரைட்டி இருக்கும் கப்பிங். ஸோ எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இங்கே வந்துடலாம். ஸோ முதல்ல டாக்டர் பேசலாம். அதுக்கப்புறம் டாக்டரே எனக்கு சஜஸ்ட் பண்ணோம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு. உட்காருங்க, நிறைய பேசுறேன். நீங்க என்னை விட அதிகமா கப்பிங்க பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது நீங்களா தான் நினைக்கிறேன். நம்ம 5 years ஜர்னில யூ நோ லாட் அபவுட். நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க, அவங்க மூலமா நிறைய பேர் பெனிஃபிட்டும் அடைஞ்சிருக்காங்க. சோ ஷீ இஸ் ட்ரஸ்டட் ஆன் கப்பிங் அண்ட் டாக்டர் ஃபெனாசர் ஆல்சோ. ஆமாமா, ஷீ டு. இவங்க ஹேண்ட்ல மேஜிக் ஹேண்ட்மா, கண்டிப்பா அதை பார்க்கதான் ஆகணும். எல்லாம் இங்க வாங்க, நீங்க சொல்லுங்க இப்போ. சொல்லுங்க டாக்டர், கப்பிங் பற்றி. கப்பிங்னா என்னது நிறைய பேருக்கு தெரியாது சென்னையில். ஸோ நிறைய பேருக்கு இந்த கப்பிங் கேட்டாலே பயந்துடுவா. எனக்கே ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஆக்சுவலி திட்டு ரொம்ப நாள் எனக்கு சொல்லிருந்தேன்
நான் தான் எனக்கு டாக்டர் எனக்கு பயமா இருக்கு நான் வர மாட்டேன் அவ்வளோ பயமா இருக்கு எனக்கு கப்பிங் சொல்லுது. ஆமாம். ஸோ வந்த அப்புறம் எனக்கு அவ்வளோ என்ன தெரியுமா, டாக்டர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ரொம்ப கேரிங்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுவான். ஸோ அதனால் இது எனக்கு எந்த பயமே கிடையாது. ஆக்சுவலி கப்பிங் நோ ரிஸ்க் நோ பெயின். அது ஒரு குட்டி பாப்பாக ஒரு நிடில்ஸ் வச்சு அந்த மாதிரி பெயினிங் தான் இருக்கும். ஒரு யூனோ அண்ட் பைட்ஸ் ட்ரிக்கிங் சென்சேஷன் தான் இருக்கு. ஸோ வந்து ரொம்ப பயமும் கிடையாது. ஸோ 2018 வந்து நாங்கள் வந்து சஞ்சுவை இன்வைட் பண்ணோம் ஆக்சுவலி கிளினிக்கு. என்னென்னா எல்லாருக்கும் அவேர்னஸ் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. சரி அப்படின்னு போது அவங்க வந்து பயந்துக்கிட்டே தான் வந்தாங்க ஆக்சுவலி. இது வலிக்குமா, இது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குமா, நான் பெயின் தாங்கவே மாட்டேன், நான் ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ½ பேசிகிட்டு இருந்தாங்க. ஸ்டில் ரிமெம்பர் தட் இன்சிடென்ட். அப்புறம் டாக்டர் எனக்கு கேட்டுறீங்க அச்சம் தேவையில்ல அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கு இங்கே வந்து இப்படி பேசுவாங்க. ஆமாம். ஸோ அவங்க வந்து ஸ்டண்ட் சீனெல்லாம் அதில் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்போ அவ்வளோ தைரியமாக அந்த வில்லேஜ் ஈவெண்ட்லலாம் வந்து ரொம்ப போல்டாக இருந்தாங்க. என்னடா இப்படி பயப்படுறாங்களே, எல்லாருமே ஸ்க்ரீனுக்கு முன்னாடி தான் தைரியமாக இருப்பாங்களா, பின்னாடி இவ்வளோ சென்சிட்டிவாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் அப்புறம் வந்து யூஸ்வலி கப்பிங்னாலே எல்லாருமே வந்து அந்த பிளட் ரிமூவ் பண்ணுறது, ஸோ அதே மாதிரி ஃபயர் வச்சு பண்ணும்போது எல்லாருமே வந்து சுடுமா அப்படின்ற ஒரு பயம்லாம் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப பேம்பரிங்காக நான் சொன்னேன், ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், இஃப் யூ ஃபீல் அன்கம்ஃபர்டபுள் அண்ட் ஜஸ்ட் லீவ், நான் அப்படி தான் சொல்லி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இன்னைக்கு வரைக்கும் விடாமல் இவ்வளோ பெரிய பாண்டிங் இருக்குன்னா பிகாஸ் ஆஃப் கப்பிங். நான் அதனால கப்பிங் ஒரு தேங்க்யூன்னு கூட சொல்லுவேன். பிகாஸ் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு கிடைச்சதும் அண்ட் இன்னைக்கு வந்து என்னோட பிராண்டுக்கு எல்லாத்துக்குமே போர்ட்ஃபோலியோ ஷூட்லேருந்து எல்லாத்துக்குமே இவங்க வர்றாங்கன்னா அந்த அளவுக்கு வந்து என்னையும் தாண்டி கப்பிங் தான் அவங்கள வந்து இவ்வளோ தூரம் இழுத்துருக்கு. என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே, பரம்புரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது. எப்படி ஜாக்கி சான் சாருக்கு வந்துட்டு கப்பிங் வந்துட்டு கராத்தே கிட் மூவில வந்து ஜாக்கி சான் சார்னால ரொம்ப பிரபலம் ஆச்சோ, அது மாதிரி எனக்கு சஞ்சுனால வந்து நிறைய சஞ்சனா வந்து எடுத்திருக்காங்களா அப்ப நான் வருவேன் அப்படிதான் யாரு சொன்னாலுமே வந்து சொல்றாங்க. பிகாஸ் இது வந்து வீடியோஸ்ல பார்க்கும்போது தான் உங்களுக்கு பயமா இருக்கும். மற்றபடி வந்துட்டு நம்ம பண்ணும்போது உங்களுக்கு இனிஷியல் ஸ்டார்ட்அப்ல வந்து என்னன்னு தெரியாத பயம் இருக்குமே தவிர ஒன்ஸ் நீங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா யூ ஃபீல் வெரி கம்ஃபர்டபுள். அண்ட் நம்ம பண்ணுற அந்த டீப் டிஷ்யூ மசாஜில் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டீப் டிஷ்யூ மசில் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அது நார்மலாக நீங்கள் பண்ணுற ஸ்பாலையும் மசாஜ்லையும் கிடைக்காது. ஏன்னா அது ஓவரால் உங்களுக்கு சூப்பர்ஃபிஷியல் லேயர் அளவுக்கு தான் வந்து அந்த ப்ரெஷர் போகும். பட் நம்ம பண்ணுறது வந்து டீப் டிஷ்யூ மசில் ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறனால உங்களுக்கு ஒரு ½ அன் ஹவர் செஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு 3 நாள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் என்ன ஒரு ஃபீல் வருமோ அந்த ஃபீல் கிடைக்கும் இதில் ஆக்சுவலி டெஃபினட்டாக. கரெக்ட். அப்புறம் கப்பிங் வெரைட்டி நீங்கள் சொல்லுங்கள். ஆக்சுவலி நம்மக்கிட்ட வந்து வி ஹாவ் அ வெரி லார்ஜ் செட்டப் ஆஃப் கப்பிங்ஸ் இருக்குது. பிகாஸ் நம்ம வந்து ஹெல்த் வைஸ் கப்பிங்கும் பண்ணிகிட்ருக்கோம், காஸ்மெட்டிக் வைஸ் கப்பிங்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஹெல்த் வைஸ் கப்பிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 டைப்ஸ் இருக்குது. காஸ்மெட்டிக் கப்பிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து 22+ டைப்ஸ் ஆஃப் கப்பிங் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் வந்து ஃபயர் கப்பிங், வெட் கப்பிங் அண்ட் நீட்லிங் கப்பிங், ஐஸ் கப்பிங் அந்த மாதிரி வந்து நிறைய ஹெல்த் கப்பிங்கில் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து இவங்களுக்கு வந்து ஃபயர் கப்பிங் தான் பண்ணலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்கோம். எனக்கு ஃபயர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபயர் கப்பிங் இதில் ஒரு இன்டர்லிங்க் வேறு இருக்குது. சஞ்சுனாலே ஒரு ஃபயர் தான், யாரும் அவ்வளோ சீக்கிரம் நெருங்க முடியாது. ஸோ அது மாதிரி வந்துட்டு தான் ஃபயர் கப்பிங். ஷீ லவ்ட் த ஃபயர் கப்பிங் ஆல்சோ. ஹெல்த் கப்பிங்கில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேஜர் பார்ட் எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 கப்பிங் தான். ஒன்று வந்து ஃபயர் கப்பிங், ஒன்று வந்து வெட் கப்பிங். தட் இஸ் ஹிஜாமான்னு சொல்லுவாங்க. இட்ஸ் அரபிக் வேர்டு. நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் பிளட்டை ரிமூவ் பண்ணுற ப்ரொசீஜர். இது வந்து கப்பிங் வந்து எல்லாருக்குமே வந்து டிசீஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. யாரெல்லாம் வந்து டிசீஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும். பிகாஸ் இன்னைக்கு இருக்கிற அட்மாஸ்பியரில் எல்லாருக்குமே சம் இஷ்யூஸ் இருக்குது. எல்லாருக்குமே லைக் வீசிங் இருக்குது. நார்மலாக ஒரு முதல்லலாம் ஒரு ஃபேமிலி பார்த்திங்கன்னா ஒரு 12 பேர் 13 பேர் பெரிய ஃபேமிலியாக இருப்பாங்க. அதில் ஒருத்தவங்களுக்கு சுகர் வந்தாலே மொத்த ஃபேமிலியுமே கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஃபேமிலியில் இருக்கிறது மேக்ஸிமம் 4 மினிமம் 3.
ஸோ அப்பா அம்மா குழந்தை இப்படிதான் இருக்காங்க. பட் அந்த 3 பேருக்குமே சம் இஷ்யூஸ் இருக்கு ஹெல்த் ரீதியாக சொல்றேன். ஸோ அப்படின்னும் போது நம்ம இன்னைக்கு இருக்கிற சரௌண்டிங்கில் நம்ம டாக்ஸின்ஸ் நிறைய இன்ஹேல் பண்ணுறோம், சாப்பிட்றோம், கரெக்டான ஒரு குவாலிட்டியான ஃபுட் இல்லை, குவாலிட்டியான வாட்டர் இல்லை, குவாலிட்டியான ஏர் இல்லை அப்படின்னும் போது டெய்லி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஒன்ஸ் வந்து நம்ம டாக்ஸின்ஸை தான் நம்ம இன்ஹேல் பண்ணிட்டோம். ஸோ அதனால வந்துட்டு ஏன்னா இப்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்மோக் பண்ணுறவங்கள விட ஸ்மோக் பண்ணுறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு அந்த லங் டெஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற சரௌண்டிங்கில் நமக்கு இருக்கிற பிரச்சனை. ஸோ இது எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறோன்னா நம்ம வெட் கப்பிங் ஹிஜாமான்ற ப்ரொசீஜர் பண்ணி நம்ம பாடியில் இருக்க டாக்ஸின்ஸை வந்து 3 month ஒன்ஸோ 6 month ஒன்ஸோ நம்ம ரிமூவ் பண்ண யூ கேன் ஃபீல் அண்ட் யூ கேன் சேஞ்ச் த லாட் ஆஃப் டிஃபரன்ஸ், யூ ஃபீல் ரைட். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த வெட் கப்பிங் வந்து ரொம்ப இன்சஸ்ட் பண்ணி எல்லாரும் எடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். சில பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் வந்து நான் வந்து பிளட் டொனேட் பண்றேன்னு, அதுவும் பிளட் வெளியே போகுது, இதுவும் பிளட் வெளியே போகுது, ஸோ அப்படின்னும் போது நான் ஏன் ஹிஜாமா எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பிளட் நம்ம டொனேட் பண்றது வந்து எல்லாருக்கும் தெரியும், நம்ம வெயின்ல இருந்து அது பியூர் பிளட் பியூர் பிளேட்லெட்ஸ் வந்து ரிமூவ் பண்றது. நம்ம பண்ற ஹிஜாமால வெட் கப்பிங்ல வந்து கம்ப்ளீட் டாக்ஸிக் பிளட் தான் எடுத்துரும். ஸோ இதுதான் இதுக்கு இருக்கிற வெளியே. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி இது நான் கண்டிப்பாக சொல்ல ஆகணும், டாக்டர் ஒரு கேஸ் சால்வ் பண்ணிச்சு. ஆக்சுவலி அதை எப்படி தெரிஞ்சுன்னா, நான் ஒரு டாக்டர்கிட்ட டின்னருக்கு போனேன்னா அவங்க கிளைண்ட் தான், அவங்க பிரதர் கூப்பிடுவான். அவங்க கேஸ் நான் டாக்டர் சொன்ன அப்புறம் எனக்கு ரொம்ப ஷாக்ட் ஆயிடுச்சு. அந்த கேஸ் பற்றி சொல்லுங்க. அந்த லேடி வந்து மேரேஜ் ஆகி ஒரு 3 years இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து எக்டோபிக் பிரெக்னன்சி, அது நார்மலாக ரிலீஸ் ஆயிடுச்சு. செகண்ட் திங்கும் என்னாச்சுன்னா, அவங்களோட எக்டோபிக் பிரெக்னன்சினால அவங்களோட ஃபெலோபியன் டியூப் லெஃப்ட் சைடில் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. இன்னலேவும் பிளாஸ்ட் ஆகிட்டு அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து நிற்காது. நிறைய ஹாஸ்பிட்டலில் அட்லீஸ்ட் 5 years அவங்க ரொம்ப 10-15 lakhs செலவு பண்ணிட்டு ட்ரை பண்ணுறது எல்லாம் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பண்ண முடியாது சொல்லிட்டு அதே நேரத்தில் டாக்டர் ஃபைனான்சர் மீட் பண்ணுறாங்க. ஆமாம், நைட் ஒரு 12 o'clock வந்து ஆக்சுவலி 11 o'clock இருக்கும். ஸோ ஒரு ஹாஸ்பிட்டலில், நான் நேம் சொல்லலை, ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து டிக்ளரே பண்ணிட்டாங்க அவங்களுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு. உயிருக்கு பயந்து ஜிஹெச்ல இருந்து தனியார் ஆஸ்பத்திரிக்கு வந்தா இவனுக்கு இடுப்பு அண்ணா கத்தை கூட கழட்டிக்கிட்டு தான் விடுவாங்க போல இருக்கு. They are in very depressed. அவங்களோட ரிலேட்டிவ் தான் என்னோட கிளைண்ட். ஆக்சுவலி அவங்க வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருக்காங்க, நீங்க ஃபைனான்சரை போய் பாருங்க. அப்போ நான் பல்லாவரம் கிளினிக்ல, இட் வாஸ் மை கிளினிக் செட்டப் வாஸ் 150 square feet. இந்த ரூம் அளவுக்கு தான் இருக்கும். அப்போ அவங்க வந்து எனக்கு எந்த ட்ரஸ்ட்ல தெரியல, அவங்க சொல்லுவாங்க இன்னைக்கும் கடவுள் தான் என்ன வந்து நல்லா தான் என்ன கூட்டிட்டு வந்தான் அப்படின்னுவாங்க. ஸோ அப்படின்னும் போது ஒரு 11 o'clock கால் பண்ணாங்க. நான் அப்போ கிளினிக் க்ளோஸ் பண்ற டைமிங். ஸோ ஃபோன் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. நான் ஒரே வேர்டு சொன்னவங்க வந்து கடவுள் கிடையாது, உங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு டிக்ளேர் பண்றதுக்கு கடவுள் கிடையாது. கரெக்ட். அல்லாஹ் உன்னாடை படி எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும், தொல்லை இல்லாத வண்ணம் நன்மை பிறக்கும், நன்மை பிறக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க தூக்கி போட்டுட்டு யூ ஜஸ்ட் கம். நான் ப்ராமிசிங் பண்ணல, பட் நீங்க வாங்க பார்க்கலாம்னு சொன்னோடனே அவங்க வந்த உடனே ஒரு 1/2 an hour முதல்ல அழுதாங்க. நானும் விட்டுட்டேன், சரி அவங்களோட டென்ஷன்லாம் முதல்ல வெளியே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஐ ஆஸ்க்ட் 6 month டைம். 6 month டைம் கொடுங்க, லெட் மீ ட்ரை, இன்ஷா அல்லாஹ் கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி தான் நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணது. பட் நான் வந்து என்ன மட்டும் நான் கரெக்டானு சொல்ல மாட்டேன். அவங்களுமே நான் வந்து ஒரு டேட்ஸ் கூட என்கிட்ட கேட்காம சாப்பிட மாட்டேன். அந்த அளவுக்கு டெடிகேஷனா இருந்தாங்க. என்ன டைமிங் எந்திரிங்கன்னு சொல்றோம், என்ன டைமிங் அவங்க சாப்பிடணும், என்னன்னு கரெக்டா நான் ஃபாலோ பண்ணி கொடுத்தது அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா லவ் மேரேஜ் வேற, குழந்தை இல்லைன்னா அதோட பிரச்சனை நிறைய இருந்தது. ஸோ அவங்க எல்லாத்தையுமே அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அப்போ 3rd monthல அவங்க வந்து பிரெக்னன்ட்னு. என்ன ட்ரீட்மெண்ட் நீங்க பண்ணிச்சீங்க? ஐ ட்ரைட் ஹிஜாமா தான். ஹிஜாமா எனக்கு கொஞ்சம் காம்பினேஷன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் அண்ட் ஃபர்டிலிட்டி மசாஜ் அந்த மாதிரி சொல்லிட்டு 3 காம்பினேஷன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் தான் நான் பண்ணேன். எவ்வளவு டேஸ் அவங்க நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிச்சீங்க? அந்த 3rd monthல அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க. 3 months ட்ரீட்மெண்ட் ப்ராப்பரா அவங்க வந்து கன்சீவ் ஆயிட்டாங்க. கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ரொம்ப பயம். ஏன்னா திரும்பவும் எக்டோபிக் பிரெக்னன்சி ஆயிடுமோ, இன்னொரு டியூப்ல நின்றுடுச்சுன்னா, இன்னொரு டியூபும் போயிடுச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை வரும்.
ஸோ அவங்க ரொம்ப டென்ஸ்ட் ஆயிட்டாங்க. ஸோ அவங்கள நான் ட்ராவல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது யாரின் ரொம்ப ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் அவேல இருந்தாங்க என் கிளினிக்ல இருந்து. ஸோ நான் ட்ராவல் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தேன் ஆக்சுவலி. ஏன்னா பேபிங்கிறது அவங்க லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஸோ அதனால நான் போய் ஹவுஸ் விசிட் மாதிரி நான் போய் பார்க்க ஆரம்பிச்சேன். ஸோ அப்போது நான் வந்து ஒரு 45 டேஸ் வரைக்கும் அவங்க ஸ்கேன் எடுக்க அனுப்பலை. ஆக்சுவலி அவங்களுக்கு அந்த 45 டேஸோட ஜேர்னி இஃப் சான்ஸ் கிடைச்சதுன்னா நான் அவங்கள கூப்பிட்டு வந்து நான் திரும்ப அடுத்த இன்டர்வியூல பேசுவேன். கண்டிப்பா அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரகிள். ஒரு 2 hours ஒன்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, மேம் ஸ்கேன் எடுத்துடலாங்க, மேம் ஸ்கேன் எடுத்துடலாம். சொன்னேன், கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருங்க, உங்கள் பேபி ஸ்ட்ராங்காக யூட்ரஸில் இருக்கும், நம்புங்க, அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 45 டேஸ்க்கு அப்புறம் அவங்க பைக்கில் அலோவ் பண்ணல, நான் ட்ராவல் பண்ண வேணும்னு சொல்லிட்டு நடந்தே பக்கத்தில் இருக்க ஸ்கேன் சென்டரில் போய் ஸ்கேன் பண்ணல. ஸ்கேன் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் என் கிளினிக்கில் வந்து நிற்கிறாங்க காலையில். அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். ஏன்னா பேபி வாஸ் சேஃப் இன் யூட்ரஸ். ஆமா, அவங்களுக்கு என்ன நீங்க தானே கடவுளை இப்ப எத்தனை பேரை பண்ண மாட்டேன். இல்ல கடவுளை மாதிரி தான். ஏன்னா நம்ம கடவுள் பார்த்து கிடையாது. ஒருத்தர் வந்து நமக்கு ஒரு எது பண்ணாலே, இவ்வளவு ஸ்மால் திங்ஸ் பண்ணாலே அவங்கள நமக்கு கடவுள் மாதிரி தான். ஸோ அப்படிதான் நம்ம இது பண்ண. ஸோ அவங்களுக்கு இட் வில் பி லைக் யூனோ ட்ரீம் கம் ட்ரூ. குழந்தை பார்த்தனா அவளை இதுவா இருக்கும். ஸோ இட் இஸ் அ வெரி பிக் திங். அதுக்கப்புறமுமே அவங்களோட ப்ரெக்னன்சிஸ் டெலிவரி வரைக்குமே நான் கூட நின்றுருந்தேன். அப்போ நான் போட்ட ஒரே கண்டிஷன், எந்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொன்னாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் தான் உங்கள் டெலிவரி நடக்கணும்னு நான் சொன்னேன். அப்படியா? ஆமா, அதே ஹாஸ்பிட்டல்ல தான். யூசுவலி நான் வந்து சிசேரியனுக்கு அலோவ் பண்ண மாட்டேன். பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செகண்ட் பேபி வேணும், ஸோ ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக வாட் எவர் தே சஜஸ்ட் யூ டூ அப்படின்னும் போது உங்களுக்கு சி செக்ஷன் தான் நடந்தது. குழந்தை இன்னைக்கு ஜாலியா இருக்காரு. 3-4 வயசு ஆயிடுச்சு நினைக்கிறேன். ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. தே ஆர் பிளானிங் ஃபார் அ செகண்ட் பேபி. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இவங்க சொன்ன மாதிரி என் கையில மேஜிக் இல்ல, பட் ஹிஜாமால கண்டிப்பா மேஜிக் இருக்கு. இல்ல அப்படி இல்ல, இது காம்பினேஷன் இருக்கும். நிறைய ஃபெர்டிலிட்டி கேसेस, நிறைய பேர் IUI ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க, IVF பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க, நிறைய பேருக்கு வந்து பை காட்ஸ் கிரேஸ் குழந்தை நின்றுருக்கு. ஆமா இல்ல அது ஹோல் காம்பினேஷன். என்னன்னா ட்ரீட்மெண்ட் கஸ்டமைஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. என்னோட ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா ஒரு கிளையண்ட்டுக்கும் இன்னொரு கிளையண்ட்டுக்கும் டிட்டோவா இதுதான் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க பாடி ஹீட்டா கோல்டா, தைராய்டு இருக்கா இல்லையா, அவங்களோட பிளட் சர்க்குலேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்த்து கஸ்டமைஸ் பண்ணி தான் இன்னைக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தேவை அப்படிங்கறதும் பல்ஸ் செக் பண்ணி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றோம். கரெக்ட். இது எப்பவுமே இட் இஸ் எ பிக் திங். நிறைய பேர் பண்ண முடியாத திங் நீங்கள் பண்ணி காட்டுனா இட் இஸ் எப்பவுமே ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ இட் இஸ் அதனால தான் நான் மேஜிக்கே கூப்பிட்டுங்க. அந்த ட்ரீட்மெண்ட் அண்ட் உங்கள் கையை ரெண்டுமே இதாகிடுச்சு. இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ரிசல்ட் கிடச்சிரு, பெரிய விஷயம் தான். ஸோ நம்ம இப்போ ட்ரீட்மெண்ட்க்கு போகலாம். வேற எதுவும் சொல்லணுமா வேணுமா? வேற வந்து இதை தாண்டி வந்து கப்பிங் வந்து இன்னும் ரீச் பண்ணதுக்கான ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் கப்பிங். ஆமாம். ஸோ காஸ்மெட்டிக் கப்பிங்ல என்னைக்கு நம்ம எடுக்க ஆரம்பிச்சோமா, ஒரு விஷயம் என்னன்னா ஹெல்த் வைஸ் கப்பிங்ல வந்து நிறைய ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சோம். பட் ஆனால் எனக்கு ரீச் வந்து காஸ்மெட்டிக் கப்பிங்ல கிடைக்க ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிபி கியூர் பண்ணியிருக்கோம், ஒரு சுகர் கியூர் பண்ணியிருக்கோம், தைராய்டு கியூர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எனக்கு எல்லாரும் வாண்டடா போய் சொல்ல மாட்டாங்க, எனக்கு தைராய்டு இருந்தது நான் கிளினிக் போனேன் சரியாச்சு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால அதோட ரீச் வந்து அப் டு 2017 வரைக்குமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தது. நான் கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது 2013ல. ஸோ அந்த 4 years வந்து ஜேர்னி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் இருந்தது. பட் இட்ஸ் ஸ்டாண்டர்டாக இருந்தது. ஸோ என்னோட பிராண்டை வந்து பில்ட் பண்ண இன்னைக்கும் அன்னைக்கு இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாருமே என்னை வந்து திரும்பி வந்து பார்க்க தான் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜேர்னி. தென் காஸ்மெட்டிக் கப்பிங்ல நாங்கள் இறங்கும்போது திடீர்னு ஒருத்தவங்க பிக்மெண்டேஷன்ல இருந்தவங்களுக்கு க்யூர் ஆனது, பிம்பிள்ஸ் க்யூர் ஆனது, பிரைட்னிங் வந்தது, ஒயிட்னிங் வந்தது அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக பக்கத்தில் இருக்க எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நீங்கள் எங்கே போனீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னும் போது இதோட டெவலப்மெண்ட் வந்து அதிகமாக. ஸோ காஸ்மெட்டிக் கப்பிங்லேயும் நிறைய டைப்ஸ் இருக்குது, அது நம்ம அதுக்கப்புறம் பேசலாம். இப்போ உங்களோட ஃபயர் கப்பிங் செஷன் ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பேசலாம். ஓகே I'm all super excited and fire cupping நான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பவுமே நம்ம எது இருந்தாலும் ரொம்ப லவ் பண்ணணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்னைக்கு ஃபயர் கப்பிங்கில்
ஹார்ட் ஷேப்பில் தான் பண்ண போகிறேன். ஸோ எப்பவுமே லவ் சிம்பிள் தான். ஸோ எதை பண்ணாலும் ரொம்ப லவ் பண்ண பண்ணணும். ஸோ ஐம் சூப்பர் எக்ஸைட்டட். நீங்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது ட்ரீட்மெண்ட்.